ட்ரக்கில் வீக்கெண்ட் ரெஸ்ட்டில் சிக்கன் பிரியாணி குக் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். பிரியாணி இலை இருக்குது, ஏலக்காய் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு 2-3 ஐட்டம்லாம் இருக்குது. எனக்கு அதுக்கு பேர் தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வெல்கம் டு ட்ரக்கர்ஸ் தமிழ். நான் இன்னைக்கு ஃப்ரான்ஸில் வீக்கெண்ட் ரெஸ்ட்டில் ஒரு கேஸ் ஸ்டேஷனில் பார்க்கிங்கில் இருக்கேங்க. இன்றைக்கி எதை பற்றி இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, ட்ரக்கில் வீக்கெண்ட் ரெஸ்ட்டில் சிக்கன் பிரியாணி குக் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. 2-3 வாரத்துக்கு முன்னாடி நம்ம அண்ணன் நெதர்லாந்து தமிழனை மீட் பண்ணியிருந்தேன். அவர் வீட்டில் இருந்து மட்டன் பிரியாணி கொண்டு வந்து கொடுத்துருந்தாரு. அது சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படியாவது ட்ரக்கில் வந்து சிக்கன் பிரியாணி குக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டே இருந்தேன். இன்றைக்கி அதுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் வசமாக வந்து மாட்டிருச்சு. சிக்கன் மட்டும் தாங்க கட் பண்ணணும். மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். சிக்கனை கட் பண்ணிவிட்டு குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இந்த மூணுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இடித்து வச்சுட்டேன். புதினா இலை, கொத்தமல்லி இலை எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு, தக்காளி கட் பண்ணி வச்சு, எலுமிச்சம்பழம் இருக்குது, தயிர் இருக்குது, பாஸ்மதி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஊற போட்டாச்சு. அடுத்தது சிக்கன் மட்டும்தாங்க கட் பண்ணணும். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா 5.27 யூரோ, 5ஆம் தேதி வரைக்கும் டேட் இருக்குங்க. 700 கிராம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நாளையோட டேட்டு முடியுது. இதை கட் பண்ணிவிட்டு குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாங்க. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். ஃபுல்லாக கட்டி ஆயிடுச்சு. அறுக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது, ஆனால் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது, கையில் பிடிக்க முடியல. கடைசியாக சிக்கனை பார்த்தீங்கன்னா பெருசாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க, பிரியாணி செய்கிறது மாதிரி. நான் இதை சிக்கன் நினச்சி தான் வாங்கிட்டு வந்தேன். கடைசியாக பார்த்தா இது வான்கோழின்னு நினைக்கிறேன். ஏன்னா லெக் பீஸ் வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, வான்கோழி பிரியாணி செஞ்சிட வேண்டியதான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு ரொம்ப முக்கியமான ஐட்டம். பிரியாணி இலை இருக்குது, ஏலக்காய் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு 2-3 ஐட்டம்லாம் இருக்குது. எனக்கு அதுக்கு பேர் தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டை பேஸ்ட்டு போட்டுக்கலாம்.
ஃபைனலாக கிரேவி ரெடி ஆனதுக்கப்புறம் சிக்கனையும் உள்ளே போட்டாச்சுங்க. அப்படியே லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகிட்டு இருக்கட்டும். நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்து மூடி வச்சிடணும். பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் ஜஸ்ட்டு ரெட் சில்லி மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கிரேவி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஹெவியாக ஸ்மெல் வருது, பிரியாணி ஸ்மெல்லு. இன்னொரு ரைஸ் மட்டும்தான் வடிக்கணும். ஒரே ஒரு அடுப்பு இருக்கிறதுனால ரைஸ் வந்து தனியாக தான் வடிக்கணும். இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ரைஸ் வடித்து அதுக்கப்புறம் தம் போடணும். அவ்வளோதாங்க, கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது தூக்கி உரமாக வச்சிடலாம். கிளைமேட் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாக எரியுது. அதனால் புது சிலிண்டர் மாற்ற போகிறேன். அவ்வளோதான், ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அந்த அரிசி வடித்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் ஹீட் பண்ணி மேலே தம் போட்டாச்சுங்க. ஒரு 10 to 15 மினிட்ஸ் வந்து இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு டெஸ்ட் பண்ணணும். கண்டிப்பாக நல்லா தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோதாங்க, பிரியாணி தம் போட்டு முடிஞ்சுது. இப்போ டெஸ்ட் பண்ணிட வேண்டியதான் எப்படி இருக்குன்னு. நல்ல ஸ்மெல் வருதுங்க, பிரியாணி ஸ்மெல். அவ்வளோதாங்க, சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மணி இப்போ 11:30 மணி நேரம் ஆயிருக்கு இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு.
நான் நினச்சதை விட ரொம்ப அருமையாகவே வந்திருக்கு. நல்ல பிரியாணி ஸ்மெல். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.